ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ்நாடு தமிழ்ச்சி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் ஃப்ரைட் ரைஸ். வாங்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க செய்முறை பார்க்கலாம். வானொலி வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், பச்சை மிளகாய் அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம். இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் ரெண்டும் சேர்த்து 150 கிராம் தான் நான் வாங்கியிருக்கேன். ரைஸ் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் அரைவேக்காடாக இருக்கும்போதே சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் கொஞ்சம் அரைவேக்காடாக இருக்கும்போதே நம்ம இந்த ஹாப்பிமா பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இந்த வேண்டான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இதை சேர்க்குறேன். இப்போ ரைஸ் வந்து நான் நார்மல் ரைஸ் தான் நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரைஸ்லாம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு காயோட. இப்போ வந்து நான் 4 எக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதோடு சேர்த்து. நம்ம எக்கு வந்து ரைஸில் ஊற்றினோம்னா தான் அது ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். காயோடு சேர்த்து ஊற்றிருந்தோம்னா அது காயிலே ஊட்டிடும் எக்குலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கு வேணானாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நல்லதாக. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு எக்குலாம். இப்போ மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிளகு வந்து பவுட்ரு பண்ணி தான் வச்சுருந்தேன். இதுக்கு காரத்துக்கு நம்ம ஒரே ஒரு க்ரீன் சில்லி போட்டிருக்கோம், அது கூட இப்போ மிளகுத்தூள் போடுறோம். இதுதான் இதுக்கு காரம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுதான் உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ பாருங்கள், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.